என்ன விளையாண்டுட்டு இருக்கு? சேலஞ்சுக்கு வந்துட்டு திராட்சையை வந்து சுத்தமா கழுவிட்டு இந்த மாதிரி ஒன்று ஒன்றா தனித்தனியாக எடுத்துட்டு இருக்கோம். ஈட்டிங் சேலஞ்ச் அன்னைக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போ வந்து ஒரு ஈட்டிங் சேலஞ்ச் பண்ண போறோம். காமெடியாக இருக்கு, நீங்களாம் பார்த்து சிரிங்க. காமெடி. நாங்கள் வந்து இன்னைக்கு எழுத்து வந்துட்டோம். இன்னைக்கு பசங்க லீவா சரி ஈட்டிங் சேலஞ்ச் வைக்கலாம்னு சொல்லிட்டு திராட்சை வாங்கிட்டு வந்தோம். இன்னைக்கு திராட்சை ஈட்டிங் சேலஞ்சு தான். ஒருத்தருக்கு 70 எடுத்து வச்சிருக்கோம். இதில் வந்துட்டு கனியும் ஹரியும் வந்துட்டு போட்டி கிடையாது. பாப்பா அப்போ 3 பேரும் வந்துட்டு சேலஞ்ச் பண்ணியிருக்கோம். யார் வின் பண்ணுறாங்க? கையில் எடுக்கக்கூடாது, ஒரு கை தான் யூஸ் பண்ணணும். இந்த குச்சி வச்சு தான் குத்தி சாப்பிடணும். அப்போ ஒரு கை யூஸ் பண்ணக்கூடாது, ஒரு கை தான் யூஸ் பண்ணணும். சரி, பின்னாடி எல்லாம் கட்ட வேண்டாம். கனி ஸ்டார்ட், ஓகேவா? 1 2 3 ஸ்டார்ட். அதுக்கு தான் ஒன்று தான் குத்தணும். டேய், அது தோல் எங்கேனே போடுங்க, முன்னுக்கு போடுங்க. வேகமாக சாப்பிட்ணும். இந்த முன்னுக்காக இது போடா. ஜெயிக்கிறவங்களுக்கு 100 ரூபாய் உண்டியலில் போடுறதுக்கு. ஹரி தான் ஜெயிப்பாம இருக்க. வழுக்குது. ஆனா இது வந்து சேலஞ்ச் தான். ஏன்னா சில்வர் தட்டில் அதனால வந்துட்டு இப்படி ஓடுது. அதுக்கு தான் அதான் இது. ஓடிக்கிட்டே இருக்குவாங்க. ஹரியா கனியா கனிக்கும் சரத்து தான் சாப்பிடுவான்னு நினைக்கிறேன். சரத்து தான் சாப்பிடுவோம். பாப்பா வந்து நான் போட்டியெல்லாம் ஏன்னா பாப்பா போட்டியில பாவலா வின் பண்ணல முன்னாடி இல்லை. பாப்பா லாஸ்டா பாப்பா சாப்பிடும். கீழே வந்து பெரிய சமையல் சாப்பிட்டா ஒண்ணுதான். ஏன் நம்ம எல்லாரையும் சொல்லிட்டு இருக்கோம். ஹரி நைஸாவல சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். இன்னும் வந்து எத்தனை இருக்கு? 2 4 6 8 10 12 14 தான் இருக்கு. இது வந்துட்டு பாப்பாவுக்கு சரத்துக்கு பெரியப்புக்கு 3 பேருக்கும் போட்டி. ஹரிக்கும் கனிக்கும் போட்டி. ஹரிக்கும் அன்னைக்கும் போட்டி. யார் 2 பேரும் ஜெயிக்கிறாங்கன்னு. கனி யார் ஜெயிக்கிறாங்க? ஹரியா கனியான்னு பார்ப்போம். சரி, வேகமா நீ ஜெயிச்சு. ஜெயிச்சா அதுக்கு ஒரு கிஃப்ட் ஆகுமா? என்ன ஏடா வாயில் அப்படி வச்சிருக்கேன். இந்த பாரு அப்படியே எடுத்து வச்சுக்கிறான் பாரு. கீழே கூப்பிட்டுறா. எல்லாம் சாப்பிடு. ஒரு ட்ரிக்கு தான். கிலோ கொத்தப்படாது தோலை. ஏன்னா முழுங்கட்டும் உப்பு. யாரு சாறு அப்படியே வச்சிருக்காங்க. இது பண்ணல, தின்னு முழுங்கிட்டு துப்பட்டும். கலந்து அடிச்சு வருது. சரி, இது வந்து யார் ஜெயிக்கிறவங்களுக்கு என்ன கொடுப்போம்? என்ன வேணும் உங்களுக்கு? பணமாக வாங்கிறீங்களா? உண்டியலுக்கு பணம் வாங்கிறீங்களா? சரி. உனக்கு 100 இருக்கு. பாப்பா ஜெயிச்சிரும் போயிருக்க.
மச்சான் ஜெயிக்க போறாம பாரு ஹரி மச்சான். நீ தோக்க போற என்ன இவ்வளவு நேரம் காத்துட்டு வச்சிருக்க? அது ரொம்ப சாப்பிட வேண்டாம்ல, ஜல்லி பிடிச்சிருக்கு. போதும்டா நீ சாப்பிட வேண்டாம், உனக்கு ஜல்லி பிடிச்சிருக்கு புஜிலி. போதும் உனக்கு செய்ய, உனக்கு 10 ரூபா காசு உனக்கு. புஜிலிக்கு போதும் புஜிலி, உனக்கு ஜல்லி பிடிச்சிருக்கு. ஏன்னா 2 தான் இருக்கு. எல்லாரும் சாப்பிட்டுட்டாங்க. நான் ஒண்டியா வச்சிருக்கேன். யார் இப்ப வின் பண்ணா? நடந்ததுல இது எல்லாம் குத்துனா அப்படியே வாய பாருங்க, ஜூம் பண்ணுவாங்க. அப்படியே அடக்கி வச்சிருக்கான். இதெல்லாம் குத்துனா சாப்பிடணும். குத்துனா உள்ள உள்ளது மட்டும் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிடணும்டி. இங்க யாரு? அப்பாவா? என்ன நினைக்கிறேன். பாப்பா தான் ஜெயிக்கணும்னு நினைக்கிறேன். பாப்பாவா சரத்தானு தெரியல. இது இப்போ இனிமே தான் கிளைமேக்ஸாக இருக்கு. ஆனா கறி சாப்பிட்டது ஒரு ட்ரிப்பு தான்டாப்பு. வின் பண்ணிட்டு ஆக்ஷன் பண்றாராமா. இப்போதான் ஒன்று எடுக்கிறான தோலை. தோலை வெளியில எடுக்கிறான். கனியை பாரு, ஒன்றா குத்தி ஒன்றா சாப்பிடுதுங்க. காட்டுக்காத கனி. சாப்பிடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமா ஒன்று சாப்பிடு. ஒன்று சாப்பிடுங்க. லாலிபாப்பா சாப்பிட்ற? கையில் இடத்துல குத்துது. நீ போட்டியிலிருந்து போயிட்ட, அவ்வளோதான். நீ கையில் எடுத்து சாப்பிடுற. யாரா ஜெயிச்சா? நீதான், நீ கனியும் தான். சரத்தான் ஜெயிப்பாம இருக்கு. சரத்தான் ஜெயிப்பாம இருக்கு. ஏன் குத்த வர மாட்டேங்குதா? ஏன் ஸ்லோவா சாப்பிட்றாங்க? இதுவே எப்படின்னா கண்ணை கட்டியிருந்தா? யாரா ஜெயிக்க வர? பாப்பா தான் ஜெயிக்க போகுது. பாப்பா ஜெயிச்சுட்டு இது வந்துட்டு எல்லாருமே ஒரு அளவு வந்துட்டாங்க. இதுல ஒரு பிளஸ் பாப்பாவுக்கும் சரத்துக்கும் உள்ள பிளஸ் ஒண்ணு, இவனுக்கு பெரியப்புக்கு ஒரு மைனஸ். பெரியப்பு கொஞ்சம் குட்டி குட்டியா போயிடுச்சு. ஆமா, எனக்கு எல்லாத்தையும் பெருசா வந்துச்சு. பெருசா இருந்ததுதான் நல்லது, குத்துறதுக்கு ஈஸியா இருக்கும். எனக்கு பாதி குட்டியும் பாதி பெருசா வந்துச்சு. இப்ப பாப்பா தான் வின்னர். பெரியப்பு செகண்ட், நம்ம சரத்து வந்து லாஸ்ட். தேர்ட். வேகமா குத்தினா நானும் வேகமா குத்தி வாயில போட்டுட்டேன். இது எப்படி இருந்தது? அனுபவம் எப்படி இருந்தது? ரொம்ப கவலையா இருந்துச்சு. கவலையா இருந்துச்சா? குத்தே முடியல. நான் எனக்கு தட்டையை நீங்க சொன்ன மாதிரி எனக்கு வளர்க்கவே இல்லை. நாங்க வந்து இன்னைக்கு ரொம்ப நாளுக்கு அப்புறம் திராட்சை ஈட்டிங் சேலஞ்ச் வந்து பசங்களுக்கு வச்சிருந்தோம். இதுல பாப்பா தான் வின் பண்ணிருக்கு. பாப்பாக்கு எல்லாரும் கிளாப் பண்ணிடுங்க. எல்லாருமே 5 பேருமே வின் பண்ணியாச்சு. சரியா? சளி தான் முடிச்சிருக்கு. கிட்டக்கவா? ஐயோ